ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேங்க. ஒரு 3 உருளைக்கிழங்கு இருக்குங்க, நல்லா அவிச்சு வச்சுருக்கேன், உப்பு எதுவும் போடாமல். இதை நல்லா பீஸ் இல்லாமல் நல்லா மசிச்சுக்கிடலாம் நம்ம. இது வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள், உங்களுக்கு காரம் வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம். இது கார்ன்ஃப்ளான் மாவுங்க. இது நம்ம தேவைக்கு நம்ம பிணைஞ்சு பார்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்து நம்மளால் பிடிக்க முடியும் அப்படின்ற இந்த டைமில் நம்ம நிறுத்திடணும். அதாவது நல்லா போட்டு இது நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம எடுக்கணும். இது நல்லா ஒரு பிணையணும், அப்போ தான் நல்லா சேர்ந்து வரும். இந்த பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்படி சின்ன சின்ன போலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து எப்படியும் ஒரு 10 பீஸ் வரும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், நான் பிடிச்சி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் கையில் எண்ணெய் தொட்டுக்கிறணும், இல்லைன்னா ஒட்டும். இந்த மாதிரி நம்ம ஜல்லி கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இதை வச்சு லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுறலாம். இவ்வளோதாங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி. லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நல்லா அச்சு வேணும் அப்படின்னா நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. நான் சும்மா லைட்டாக தான் ப்ரெஷ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. இதில் நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு வேணால் நான் போட்டுக்கலாம். நான் வெறும் கார்ன்ஃப்ளான் மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலராக வந்தோன்னே நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக நல்லா வரும். நான் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு இப்போ 2வது வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க. இப்போ பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது என்னன்னா, நான் 3 உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன், இவ்வளோ வந்திருக்குது. மயோனிஸ் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லை நமக்கு அது வேண்டாம் அப்படின்னா டொமேட்டோ சாஸ் வச்சுக்கலாம். நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.